பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி காமாட்சியின் பெருமை. படைப்பு, காப்பு, அழிப்பு மூன்றுக்கும் ஆதாரமாக இருப்பது ஒரு பராசக்தி. இம்மூன்றை கடந்த பின் நாலாவதாக உள்ள துரியத்தையே சதுர்த்தம் என்றும் சிவம் என்றும் அத்வைத்தம் என்றும் சாந்தம் என்றும் மாண்டூக்கிய உபனிஷத் சொல்கிறது. அதையே பிரம்மம் என்கிறோம். அதைத் தவிர இரண்டாவதாக வேறெதுவும் இல்லாததால் அது அத்வைத்தம். அப்போது அதற்கு நிறமும் இல்லை, சுத்த ஸ்பட்டிகமாக இருக்கிறது. ஸ்பட்டிகமான இந்த சிவஸ்வரூபம்தான் செக்க சிவந்த காமேஸ்வரியாக காமாட்சியாக இருக்கிறது. ஏகமாக இருந்த ஒன்று பலவாக தோன்றுகிற சக்தியாகும் போது காமேஸ்வரியாகிறது. பலவாக தோன்றுவதோடு அவற்றையெல்லாம் ரட்சிக்கிற பரம காருண்யமுள்ள மாதாவாகவும் அது இருக்கிறது. பலவாக தோன்றுகிற ஜகத்தையே ஜீவர்கள் சத்தியமாக நினைத்து மயங்க வைக்கிற மாயையும் அதுதான். இந்த மாயையிலிருந்து ஜீவர்களை விடுவித்து ஏகமான அத்வைத்த ஸ்வரூபத்தில் கரைக்கிற ஞானாம்பிகையாகவும் அதுவே இருக்கிறது. அதன் மகிமை இப்படி நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடி பல தினிஷாக இருக்கிறது. பிரம்மம் துரியம் என்றால் சாட்சாத் அந்த பிரம்மத்தின் சக்தியான காமாட்சியும் துரிய வஸ்துவாகத்தான் இருக்கிறாள். துரியா காபித்வம் என்று ஆதிசங்கராச்சாரியால் அவளையே சௌந்தர்ய லகரியில் சொல்கிறார். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவற்றுக்கு அப்பாற்பட்டு செயலற்று இருப்பது பிரம்மமான சிவஸ்வரூபம். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவை மூன்றையுமே செய்வித்துக் கொண்டும் அவற்றால் பாதிக்கப்படாமல் அவற்றை கடந்து அதீதமாக நிற்பது பராசக்தியான காமேஸ்வரி. இந்த மூன்று தொழிலும் அவளுடைய மாயை. இந்த மாயையால் தான் அகில சராச்சரங்களையும் ஆட்டி வைக்கிறாள். மகாமாயா விஸ்வம் பிரமயசி என்கிறார் சௌந்தர்ய லகரியில். மகா மாயையானாலும் உண்மையில் அவள் பரபிரம்ம மகிஷி, சாட்சாத் பிரம்மத்தின் பட்ட மகிஷி என்கிறார். தன்னை தவிர வேறில்லாத பிரம்மத்துக்கு எப்படி பத்னி இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. பிரம்மத்திலிருந்துதானே இத்தனை தோற்றங்களும் வந்திருக்கின்றன. ஏதோ ஒரு சக்தியால் தானே அசலமான பிரம்மம் அசைந்து கொடுத்தது மாதிரி இத்தனையும் தோன்றிவிட்டன. அந்த சக்திதான் பிரம்மத்தின் பத்னியான காமேஸ்வரி எனப்படுகிறது. அன்பே உருவான ஒரு பெற்ற தாயாருக்கு மேலாக அந்த பராசக்தி அனுகிரகம் செய்வதை பிரத்யட்சமாக அனுபவித்த மகான்கள் அதை காமேஸ்வரியாக வர்ணிக்கிறார்கள். பிரம்மாவின் பத்னி என்று வாக்தேவியை சொல்கிறார்கள். பிரம்மா உலகை சிருஷ்டிப்பது போல் கவிகளுக்கு கற்பனா சிருஷ்டி சக்தியை தருகிறவள் சரஸ்வதி. செல்வத்தை தருகிற மகாலட்சுமியை லோகபாலகனான மகாவிஷ்ணுவின் சக்தியாக சொல்வதும் சரி. சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனின் சக்தியாக இருக்கிறாள் பார்வதி. இந்த மூன்று காரியங்களுக்கும் மேலே இருக்கிறாளே பராசக்தியான காமாட்சி. இவளை யாருடைய பத்னியாக சொல்வது? பரபிரம்ம பத்னி என்றே சொல்ல வேண்டும். குணமும் கிரியையும் இல்லாத சாந்தமயமான பிரம்மபத்னியாகவும் இருக்கிறாள். உலகத்தை எல்லா குணங்களிலும் பல கிரியைகளிலும் புரட்டி எடுத்து கொண்டிருக்கிற மகா மாயையாகவும் இருக்கிறாள். இந்த மகிமைக்கு எல்லை கட்ட முடியாது, நிஸ்ஸீமம்.
அது இன்னதென்று புரிந்து கொள்ளவும் முடியாது. துரதிகமம் என்று ஆச்சாரியாள் சௌந்தர்ய லகரையில் அம்பாளுடைய பெருமையை சொல்கிறார். எல்லாவற்றையும் ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற அந்த சக்தியில் கரைந்தால் எப்படி ஆட்டமே இல்லாத ஆனந்தமும் சாந்தமும் உண்டாக முடியும் என்று தோன்றுகிறது. யோசித்து பார்த்தால் அது எப்போதும் சாந்தமாகவும் ஆனந்த ஸ்வரூபமாகவும் இருப்பதால் தான் எல்லாவற்றையும் ஆட்டி படைத்திருக்கிறது என்று தெரியும். ஜீவனும் கனவு விழிப்பு தூக்கம் இவற்றில் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இவற்றை செய்கிறான் என்று முன்னே சொன்னேன் அல்லவா. இவன் தூங்குகிற போதும் தூங்காமல் இவனுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கிறதல்லவா. அது இருப்பதால் தானே இவன் மறுநாள் காலை விழித்துக் கொள்கிறான். இந்த நான்காவதான துரிய வஸ்து ஒரே அமைதிமயமாகத்தானே இருக்கிறது. தூங்குகிற போது துக்க கலப்பே இல்லாத சாந்தம்தானே இருக்கிறது. ஆனால் இத்தனை சாந்தமான அந்த வஸ்து உடம்பை விட்டு போய்விட்டால் இவனுடைய ஆட்டபாட்டம் எல்லாம் ஓய்ந்து போகின்றனவே. எனவே ஆட்டபாட்டங்களுக்கெல்லாம் ஆதாரமாக எந்த ஒன்று இருக்கிறதோ அது ஆடாமலே சாந்தமாகத்தான் இருக்கிறது என்று தெரிகிறதல்லவா. இப்படியே பிராணாதாரமாகவும் லோகங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இருக்கிற பராசக்தி பரமசாந்தமாகவே இருக்கிறாள். அவளிடம் பக்தி வைத்து நம்மை அவளுக்குள் கரைத்துக் கொண்டால் பரமசாந்தியை பெறுவோம். காலத்தின் போக்கில் மனிதன் மாறுகிறான், ஜீவராசிகள் மாறுகின்றன, மரம் செடிகொடி எல்லாம் மாறுகின்றன, லோகங்கள் நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் மாறுகின்றன. இத்தனைக்கும் ஆதாரமான பிரம்மம்தான் மாறாமலே இருக்கிறது. எக்காலமும் ஒரே போல் இருக்கிற பிரம்மமாகிற சத்தியத்தையே சத் என்கிறோம். ஒன்று இருந்தால் மட்டும் பிரயோஜனம் இல்லை, தான் இருக்கிறோம் என்று அறிந்தால்தான் பிரயோஜனம் உண்டு. தான் உள்ளதாகவே உணராத ஒன்று இருந்தும் இல்லாதது மாதிரிதான். சத்தாகிய பிரம்மத்துக்கு தான் இருப்பதாக அறிவு இருப்பதால்தான் தன் சக்தியை இத்தனை தோற்றங்களாக காட்ட முடிகிறது. இப்படியாக சத் தன்னைத்தானே அறிந்து கொள்வதைத்தான் சித் என்கிறோம். ஞானம் என்றும் அறிவு என்றும் சொல்வது அதைத்தான். சத் என்பது ஈஸ்வரன், சித் என்பதே அம்பிகை. தன்னையே அறிந்து கொள்ளும் போதுதான் ஆனந்தம் என்கிற உணர்வு உண்டாகிறது. ஈஸ்வரனும் அம்பாளும் காமேஸ்வரனும் காமாட்சியும் சேர்ந்து சச்சித் ஆனந்த பிரம்மமாக இருக்கிறார்கள். பிரம்மத்தையும் பிரம்மசக்தியையும் பிரிக்க முடியாது. பாலும் வெண்மையும் புஷ்பமும் அதன் சுகந்தமும் தேனும் மாதுரியமும் அக்னியும் பிரகாசமும் போல் ஈஸ்வரனும் அம்பாளும் பிரிக்க ஒண்ணாமல் அபின்னமாக இருப்பவர்கள். இதனால்தான் அர்த்தநாரீஸ்வரராக சொல்கிறோம். ஒரே ஸ்வரூபத்தில் ஈஸ்வரன் ஒரு பாதி, அம்பாள் மறுபாதி. ஆனால் இதுவும் கூட முழுக்க சரியில்லை போலிருக்கிறதே என்கிற மாதிரி ஸ்ரீ ஆதிசங்கர பகவத் பாதர்கள் சௌந்தர்ய லகரி ஸ்லோகம் ஒன்றில் த்வயா கிருத்வா வாமம் சொல்கிறார். அம்பிகே, நிர்குண பிரம்மம் தனக்கென்று எந்த வர்ணமும் இல்லாத ஸ்பட்டிக ஈஸ்வரனாக இருந்தது. அதில் இடப்பக்கத்தை நீ திருடிக் கொண்டாயாம். அப்படி பார்த்தாலும் உனக்கு ஒரு பாதி உடம்புதானே இருக்க வேண்டும். ஆனால் பதியின் பாதி சரீரத்தை திருடிக் கொண்டதிலும் உனக்கு திருப்தி உண்டாகவில்லை. பாக்கி பாதி தேகத்தையும் நீயே ஆக்கிரமித்துக் கொண்டு விட்டதாக காண்கிறது. அதனால்தான் பூரண ஸ்வரூபமாக செக்கச்செவேல் என்று காமேஸ்வரியாக இருக்கிறாய். பரமேஸ்வரனுக்கு உரிய நெற்றிக்கண் சந்திரகலை எல்லாவற்றையும் நீயே ஸ்வீகாரம் செய்து கொண்டு விட்டாய் என்கிறார். செயலற்ற பிரம்மம் அனுகிரகம் செய்வதற்கென்றே பூரண ரூபமும் கொண்டு விட்டது என்பதை இப்படி சொல்கிறார் போலிருக்கிறது. கதாஸ்தே மஞ்சத்வம் என்று ஆரம்பமாகும் ஸ்லோகத்தில் அம்பாள் ஐந்தொழிலும் செய்வதாக சொல்லும் போது பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மாயைக்கு அதிபதியான ஈஸ்வரன் இவர்களை கட்டில் கால்களாக கொண்ட மஞ்சத்தின் மீது நீ பிரம்மஸ்வரூபமான காமேஸ்வரனோடு அனுகிரக ரூபிணியாக காமேஸ்வரியாக விளங்குகிறாய். ஆனாலும் அந்த காமேஸ்வரன் ஒருத்தன் தனியாக இருப்பதே தெரியவில்லை.
உன்னுடைய ஜோதி சிவப்பு அவனுடைய ஸ்பட்டிக நிறத்திலும் பளீரென்று வீசி அவனையும் ஒரே சிவப்பாக்கி சிங்கார ரசத்தின் வடிவமாக்கிவிட்டது என்கிறார். காமாட்சியின் அனுகிரக சக்தி அத்தனை வலுவானது. முதலில் சொன்ன ஸ்லோகப்படி அம்பாளுக்கும் முக்கண் உண்டு, சிரசில் சந்திரகலை உண்டு, நெற்றிக்கண் அக்னி வடிவானது, வலக்கண் சூரிய வடிவம், இடக்கண் சந்திர வடிவம். உலகத்தை வாழ்விக்கிற மூன்று ஜோதிகளும் பராசக்தியிடமிருந்தே வந்தவை. இதை கவித்வ அழகோடு சௌந்தர்ய லகரியின் இன்னொரு ஸ்லோகம் சொல்கிறது. அது, உன் வலது கண் பகலை படைக்கிறது, இடது கண் இரவை படைக்கிறது, இரண்டுக்கும் நடுவே உள்ள நெற்றிக்கண் சந்தியா காலத்தை படைக்கிறது, அதனால்தான் அது சிவந்து விளங்குகிறது என்கிறது. காலஸ்வரூபிணி அவளே என்பது இதன் தாத்பரியம். காமாட்சி தன் சிரசில் சந்திரகலை வைத்துக் கொண்டிருப்பதை மூகரும் தமது பஞ்சசதியில் சொல்கிறார். மூக பஞ்சசதியில் முதலில் ஆர்யாசதகம் என்று 100 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இந்த ஸ்லோகங்களின் விருத்தத்துக்கு ஆர்யா என்று பெயர். ஸ்தோத்திரிக்கப்படும் அம்பாளும் ஆர்யா, அதாவது பரம உத்தமமானவள். இரண்டு விதத்திலும் இதற்கு ஆர்யாசதகம் என்ற பெயர் பொருந்தி இருக்கிறது. இதில் ஐஸ்வர்யம் இந்து மௌளே என்கிற ஸ்லோகத்தில் இவ்விஷயத்தை சொல்கிறார். இந்து மௌளி எனப்படும் சந்திரசேகரின் ஐஸ்வர்யமே நீதான் அம்மா என்கிறார். ஈஸ்வரனின் தன்மை எதுவோ அதுவே ஐஸ்வர்யம். ஈஸ்வரனுக்கே ஈஸ்வரத்தன்மை பராசக்தியால் தான் வந்தது என்கிறார். சௌந்தர்ய லகரியில் முதல் ஸ்லோகமும் இதையேதான். அம்பிகையின் சக்தி இல்லாவிட்டால் சிவன் அசைந்து கொடுக்க கூட முடியாது என்கிறது. பரமேஸ்வரன் தன்னைத்தானே அறிந்து கொள்கிற அறிவாகிற அசைவு அவள்தான். எங்கும் நிறைந்திருக்கிற அந்த பரமேஸ்வர தத்துவம் அவள் கிருபை இருந்தால்தான் நமக்கும் தெரியும். இவளால்தான் அவனை அவனே அறிய முடியும். அதே சமயத்தில் அவன்தான் அவளுக்கு ஆதாரமாக இருக்கிறான். பிரகிருதி என்கிற இவள் இயற்கையாக இருக்கிறாள். அது ஜடம் போல தோன்றுகிறது. அதற்கு உயிராக அவனே புருஷனாக இருக்கிறான். பிரகிருத்தியை மாயை என்றும் ஈஸ்வரனை மாயி என்றும் சொல்வார்கள். ஈஸ்வரனின் செல்வமான காமாட்சி பிரகிருத்தியோடு ஒன்றாக கரைந்து காஞ்சிபுரத்தின் மத்தியில் சந்திர பிரபிஞ்சை சிரசில் சூட்டிக்கொண்டு வேதங்களின் பரம தாத்பரியமாக பிரகாசிக்கிறது என்கிறார் ஸ்ரீ மூகர். ஐந்தவ கிஷோரசேகரம் குழந்தையான பிரைமதியை சிறையில் சிரசில் உடையது என்று வெகு லலிதமான வாக்கினால் சொல்கிறார். முற்றா வெண்டிங்கள் என்று ஞானசம்பந்த குழந்தை சொன்னது போலவே அம்பாளை பிரகிருதி மாயே என்று சொன்னதோடு நிற்கவில்லை. புருஷன் அல்லது மாயையின் சக்தியும் இதே காமாட்சிதான். அவனோடு அபேதமாக அபிந்தமாக இருக்கப்பட்ட வஸ்து இவள். இருவரும் ஒன்றே, அத்வைதமாக இருக்கிறார்கள். வேதங்களின் பரம தாத்பரியம் அத்வைதம். அந்த அத்வைதத்தின் ரூபமாகவே காஞ்சிபுரத்தில் காமாட்சி பிரகாசிக்கிறாளாம். ஐதம்பர்யம் சகாஸ்தி நிகமானாம் என்கிறார் மூகர். மாதா ஸ்வரூபம் என்று அருகில் போகிறோம். பார்த்தால் பிதாவுக்கு உண்டான நெற்றிக்கண் சந்திரகலை எல்லாமும் இங்கே இருக்கின்றன. சிறந்த பதிவிரத்தையாக இருந்து அந்த பதிவிரத்தியத்தாலேயே ஈஸ்வரனின் பாதி சரீரத்தை இவள் பெற்றதாக சொன்னாலும் இப்போது பார்க்கும்போது இவள் சிவஸ்வரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக திருடி முழுதும் தானே ஆகிவிட்டாள் என்று சௌந்தர்ய லகரி சொல்கிறது. பக்தியின் சுவாதீனமும் கவித்த கல்பனா சுதந்திரமும் கொண்டு இப்படியெல்லாம் ஆச்சாரியாள் மூகர் போன்றவர்கள் துதிக்கிறார்கள். மொத்தத்தில் தாத்பரியம் அவள் பூரண பிரம்மசக்தி. அவளுக்கும் பரமாத்மாவான பரமேஸ்வரனுக்கும் லவலேசம் கூட பேதம் இல்லை என்பதே. பரமேஸ்வரனின் சரீரத்தை இவள் திருடியதாக ஆச்சாரியாள் சொல்கிறார் என்றால், அப்பைய தீட்சிதர் வம்சத்தில் வந்த மகானாகிய நீலகண்ட தீட்சிதரோ அம்பாளுடைய கீர்த்தியைத்தான் ஈஸ்வரன் தஸ்கரம் செய்து கொண்டு விட்டான், திருடிவிட்டான் என்று குற்றப்பத்திரிகை படிக்கிறார். பரமேஸ்வரன் காமனை கண்ணால் எரித்தவராம், காலனை காலால் உதைத்தவராம்,
என்று லோகம் முழுக்க பிரக்யாதி பெற்று விட்டார். ஆனால் அம்மா, காமனை எரித்த நெற்றிக்கண்ணில் பாதி உன்னுடையதல்லவா? அதுவாவது தொலையட்டும், இந்த வெற்றியில் பாதி சிவனுக்கு சேரும். ஆனால் காலனை காலால் உதைத்து வதைத்த புகழ் அவரை அடியோடு சேரவே கூடாது. ஏனென்றால் இடது கால் அல்லவா அவனை உதைத்தது, அது முழுக்க உன்னுடையதுதானே என்கிறார். காமாட்சியின் கட்டாட்சம் துளி விழுந்துவிட்டால் நாம் காமத்தை வென்று விடலாம், காலத்தையும் வென்று அமர நிலையை அடைந்து விடலாம் என்று அர்த்தம். அவளுடைய பெருமை நம் புத்திக்கும் வாக்குக்கும் எட்டாதது. அசலமான சிவத்தையே சலனம் செய்விக்கிற சக்தி அது. அவளுடைய க்ஷணநேர புருவ அசைப்பை ஆக்ஞையாக கொண்டு பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரனும் ஈஸ்வரனும் சதாசிவனும் பஞ்சகிருத்தியங்களை செய்கிறார்கள் என்கிறது சௌந்தர்ய லகரி. ஜகத் சுதே தாத்தா, பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் தான் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இந்த முத்தொழிலோடு மாயை என்கிற மறைப்பு மாயையை போக்குகிற ஞானம் என்ற அனுகிரகம் இவற்றை சேர்த்து கொண்டு பஞ்சகிருத்தியம் என்னும் போது மறைப்பான திரோதானத்தை செய்கிறவன் ஈஸ்வரன், அனுகிரகம் செய்பவன் சதாசிவன். இந்த தொழில்கள் எல்லாமே பராசக்தியின் ஏவலின்படி நடக்கிறவைதான். இந்த ஐந்து மூர்த்திகளை ஐந்து ஆபீசர்களாக வைத்து காரியம் நடத்தும் எஜமானி அம்பாள்தான். அவர்கள் தங்கள் இஷ்டப்படி தொழிலாற்ற முடியாது. அவர்களுடைய சக்தி எல்லாமும் பராசக்தியான இவளிடமிருந்து பெற்றதுதான். உன் பாதத்தில் அர்ச்சித்து விட்டால் போதும், அதுவே மும்மூர்த்திகளின் சிரசிலும் அர்ச்சனை செய்ததாகும். ஏனென்றால் திரிமூர்த்திகளின் சிரங்களும் எப்போதும் உன் பாதத்திலேயே வணங்கி கிடக்கின்றன என்கிறது சௌந்தர்ய லகரியில் இன்னொரு ஸ்லோகம். த்ரயாணாம் தேவானாம், மும்மூர்த்திகளும் அந்த சரணார விந்தங்களில் தங்கள் தலையை வைத்து தலை மீது கைகளை முட்டுக்கள் மாதிரி குவித்து அஞ்சலி செய்கிறார்கள். நாம் புஷ்பம் போடுவது அம்பாளின் பாதமலர்களின் மீது மட்டுமல்லாமல் திரிமூர்த்திகளின் கரங்களான முட்டுக்களுக்கும் அர்ச்சனையாகிறது. சகல தேவ சக்திகளையும் பிறப்பித்த பராசக்தி ஒருத்திக்கு செய்கிற ஆராதனையே எல்லா தெய்வங்களுக்கும் செய்ததாகிறது என்பது உட்பொருள். அம்பாளின் மகிமையை சௌந்தர்ய லகரியில் ஆச்சாரியாள் சொல்கிறார். அம்மா, 9 சுற்று பிரகாரங்களை உடைய வாசஸ்தானத்தில் உள்ளுக்குள்ளே அந்தப்புறத்தில் பரபிரம்ம ஸ்வரூபமான பரமேஸ்வரனுடன் நீ சேர்ந்திருக்கிறாய். அந்தப்புறத்துக்கு அருகில் வரவே எவருக்கும் யோக்கியதை இல்லை. வெளியிலே என்பது வெளியிலே 9 சுற்றுக்களையும் தாண்டி இருக்கிற வாசலில்தான் மகா பெரிய இந்திராதி தேவர்களும் காத்து கிடக்கிறார்கள். அந்த வெளிவாசலில் காவல் செய்கிற அனிமா முதலிய சித்திகளே இந்த இந்திராதி தேவர்களுக்கு அஷ்டமகா சித்திகளை கொடுத்து விடுகிறார்கள் என்கிறார். புராராதேகே அந்தகா புரமசி, இந்த 9 கட்டு அரண்மனைதான் ஸ்ரீசக்கரம் என்கிற அம்பாள் யந்திரம். ரூபமே இல்லாத பராசக்தி திவ்ய மங்கள ஸ்வரூபத்துடன் அவயவங்களோடு காமேஸ்வரியாக வந்த மாதிரி இந்த யந்திர ரூபத்திலும் இருக்கிறாள். பார்த்தால் ஏதோ கோடுகளும் கோணங்களுமாக தெரியும். ஆனால் இது அம்பாள் உருவமே. சில சப்தங்களுக்கு தெய்வீக சக்தி இருப்பதால் அவற்றை மந்திரம் என்கிறோம். இப்படியே சிலவிதமான கோடுகள் கோணங்களை கொண்ட சித்திரங்களுக்கு டயக்ராம், தெய்வீகமான சக்தி உண்டு. இவற்றை யந்திரம் என்கிறோம். அம்பாளின் பல ரூபங்களில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திரம் உண்டு. காமேஸ்வரி அல்லது காமாட்சி என்கிற லலிதையாக உள்ள போது அவளுடைய மந்திரம் ஸ்ரீவித்யா, யந்திரம் ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரத்தில் ஆவரணங்கள் என்கிற 9 சுற்றுக்கள் இருக்கின்றன. அவற்றில் நடு மையத்தில் திரிகோணத்தில் மத்தியஸ்தானமாக உள்ள பிந்து என்கிற புள்ளி சாட்சாத் பராசக்தி. மற்ற ஆவரணங்கள் இதை சுற்றி சுற்றி உள்ள கோட்டைகள் மாதிரி. சிருஷ்டி முழுவதும் பிறந்த மூல முக்கோணமான அந்தப்புறத்தில் பரபிரம்மமாகிற காமேஸ்வரனோடு சேர்ந்து காமேஸ்வரியாக இருக்கிறாள் பராசக்தியான காமாட்சி. அவளே பூரண சக்தி.
வெளியில் 9 ஆவரணங்களிலும் சுற்றி சுற்றி பல்வேறு தேவதைகள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பராசக்தியின் அம்சங்கள். இவர்களுக்கும் ஒவ்வொரு வித சக்தி உண்டு. எல்லாவற்றுக்கும் வெளியே உள்ள ஆவரணத்தில் அனிமா முதலிய 8 தேவதைகள் காவல் இருக்கிறார்கள். சித்தர்கள் என்று சிலரை சொல்கிறோம். அவர்கள் இயற்கைக்கு அதீதமான அற்புதங்களை செய்கிறார்கள். இப்படி அற்புதம் செய்கிற சித்திகளை அனிமா முதலிய 8 தேவதைகள் அனுகிரகம் செய்கிறார்கள். இவற்றை அனிமாதி சித்தி என்பார்கள். தன் சரீரத்தை அணு மாதிரி சின்னதாக்கிக் கொள்கிற சித்தி அனிமா. எத்தனை மகா பெரிய ரூபமும் எடுப்பது மகிமா சித்தி. பஞ்சை விட லேசாகி லகுவாக பறப்பதற்கு லகிமா என்று பெயர். பிராப்தி என்கிற சித்தி ஒருத்தருக்கு பிராப்தியானால் அவர் தான் நினைத்த எதையும் சென்றடைய முடியும். பிரகாமியம் என்பது எவருக்கும் வெல்ல முடியாத இச்சாசக்தியை தருகிற சித்தி. ஈஷித்வம் என்பது ஈஸ்வரத்வம், அதாவது அடக்கி ஆளுகிற ஆற்றலை கொடுக்கும் சித்தி. வசித்வம் என்பது எவரையும் வசப்படுத்துகிற சக்தியை தரும் சித்தி. இந்த 7 சித்திகளுக்கும் மேலே உள்ளது தன் மனசையே வசப்படுத்தி அடக்குவது. மற்ற சித்திகளால் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஆனால் நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் மேலே போய் பரமசாந்தமாக இருப்பதே மற்ற எந்த சித்தியாலும் சாதிக்க முடியாத பேரானந்தத்தை தருவது. மனசு அடங்கினால்தான் இதை பெற முடியும். இதற்கு ஆசைகள் அடங்க வேண்டும். இப்படி ஆசைகளை அடக்குவது காமாவசாயனம் என்ற கடைசி சித்தியாக சொல்லப்படுகிறது. தாயுமானவர் கூட மற்ற இந்திரஜால வித்தை எல்லாம் செய்து விடலாம், ஆனால் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் திறம் அரிது என்று இதைத்தான் மிகவும் பிரமிப்பான சித்தியாக சொல்கிறார். இப்படி தங்களுக்கென்று ஆசையில்லாமல் வைராக்கியத்தை பெற்றுவிட்ட மகான்களும் கூட லோகோபகாரமாக மற்ற சித்திகளை உபயோகப்படுத்தலாம். இப்படி பல சித்தர்கள், 17 சித்தர்கள் என்று கூட ஒரு கணக்கு சொல்வதுண்டு, இருந்திருக்கிறார்கள். அவர்கள் செய்த அநேக காரியங்கள் பைத்தியம் மாதிரி இருக்கும், ஆனால் வாஸ்தவத்தில் சர்வ ஜனங்களிடமும் பிரியத்தோடு லோகக்ஷேமத்துக்காகவே சித்தி விளையாட்டு செய்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட பிரமிப்பூட்டுகிற சித்திகளை தருகிற தேவதைகள் கூட சாக்ஷாத் பராசக்தியின் அந்த புறத்துக்கு வெகு தூரத்துக்கு வெளியே நிற்கிற காவலாளிகள்தான் என்று சொல்வதிலிருந்து அவளுடைய மகிமையை ஊகிக்கலாம். இப்படிப்பட்ட அம்பாளின் சக்தி சில சமயங்களில் சில இடங்களில் ஜனங்கள் தாங்க முடியாதபடி பொங்கிக் கொண்டு வெளிப்படுகிறது. ஆதியில் திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரியின் சக்தி இப்படித்தான் ரொம்பவும் உக்ரமாக இருந்தது. அப்போது சாக்ஷாத் பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியாள் ஸ்ரீசக்கரமாகவும் சிவசக்கரமாகவும் 2 தாடங்கங்களை செய்து அவற்றிலேயே அம்பாளின் அதீதமான சக்தியை இழுத்து வைத்து சமணப்படுத்தி அவற்றை அம்பாளுக்கே அணிவித்தார். காஞ்சிபுரத்தில் ராஜராஜேஸ்வரியான காமாட்சியின் சக்தி உக்ரமமாக இருந்த போது அதே ஆச்சாரியாள் அந்த உக்ர கலையை அவளுடைய எதிரிலேயே ஒரு ஸ்ரீசக்கரம் ஸ்தாபித்து அதில் ஆகர்ஷித்து வைத்து அடக்கினார். அன்றிலிருந்து அம்பிகையும் பரம சௌமிய மூர்த்தியாகிவிட்டாள். எல்லோருக்கும் கருணா கட்டாட்சம் செய்து வருகிறாள். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நம. பகவத்பாதாளுடைய பஜகோவிந்தத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு நல்ல விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்குது. இந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னு கேட்டாக்க இதில் ரொம்ப விஷயங்கள் ஒன்றும் சொல்லலை. இந்த ஸ்லோகம்
ஒரு பூங்கொத்து போல இதுக்கு முன்னாடி சொன்ன 12 ஸ்லோகங்கள் இருக்கு. இதெல்லாம் ஒரு வியாக்கரண பண்டிதருக்கு ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி, பரிபூர்ண உபதேசம் பண்ற மாதிரி, வித்தியில பூர்ண அறிவு பெற்ற மா சங்கர பகவத் பாதர் வந்து வெறும் வித்தியனாலேயோ வியாக்கரணத்தினாலேயோ நமக்கு முக்தி கிடைக்காது, பகவான ஸ்தோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஒரு ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அத ஒரு பார்த்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தை நம்ம போலாம். द्वादश मञ्जरिकाभिरशेषः कथितो वैयाकरणस्येषु उपदेशो भूद्विद्यानुपुणै श्रीमच्छङ्कर भगवच्चरणैः. காலடியில் பிறந்த மகான் கருணையுடன் நமக்கு இந்த சீலமிகு ஈராறு சீரியதாம் முத்துக்கள் ஞாலமிதில் உணர்கின்ற ஞானியர்தாம் என்றும் வாரறிவர் மெய்ப்பொருளை வையமதில் ஐயமில்லை. இந்த பூங்கொத்து போன்ற இந்த 12 ஸ்லோகங்களை ஒரு வியாக்கரண பண்டிதருக்கு எப்படி வந்து பரிபூர்ணமான ஞானியான அந்த ஆதிசங்கர பகவத் பாதால் அவருக்கு தன் மனசுக்கு சொல்ற மாதிரி சொல்லி அவருக்கு இந்த அறிவுரைகள் எல்லாம் சொன்னார். அதை நாமளும் ஃபாலோ பண்ணோம்னா நமக்கும் என்னன்னு நல்ல கதி கிடைக்கும் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தோட அடுத்த பாகமா இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை நம்ம இப்ப பார்க்க போறோம். இது வந்து இது ரெண்டாவது பார்ட்னு சொல்லுவா, ஆனா நம்ம வரிசையாவே பாக்கிறோம். இது வந்து 14 ஸ்லோகமா நம்ம பாக்கலாம். காதே காந்தா தனகத சிந்தா வாதுல கிம் தவ நாஸ்தி நியந்த த்ரிஜகதி சஜ்ஜன சங்கதி ரேக பவதி பவாணவ தரணே நௌக பஜ கோவிந்தம் வச கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. கேக்கிற காத்தே காந்தா ஜன கத சிந்தா வாத்துல கிம் தவ நாஸ்தி நியந்தா. என்னடாப்பா உனக்கு எப்ப பார்த்தாலும் சம்சாரத்தை பத்தியும் பொருளை ஈட்டுறத பத்தியும் பட்டம் பதவியை பத்தியுமே உனக்கு சிந்தனை இருக்கே தவிர காற்ற மாதிரி இங்கேயும் அங்கேயும் நிலையில்லாத அலைஞ்சின்றே இருக்கியே, உன்னை யாருமே நல்வழிப்படுத்துவாளோ உன்னை அடக்கிறவாளோ உன்னை திருத்துறவாளோ கிடையாதா? இந்த பிறவி கடலை எப்படிடா தாண்ட முடியும்? உன்னால தாண்ட முடியாதுரா. இந்த பிறவி கடலை தாண்டதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதை தாண்டதுக்கு ஒரே ஒரு உபாயம் தான் இருக்கு. அது கூட நம்ம எல்லாரும் பஜனையில் அந்த பாட்டை கேட்டிருப்போம். அது கூட நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கஷ்டம் அந்த பறவை கடலை தாண்டறது. அதனால நீ வந்து இந்த மூன்று உலகங்களையும் நல்லவர்களுடைய ஒரு சத்சங்கத்தில் இருந்தாதான் அது ஒண்ணுதான், நல்ல குருவை அடைஞ்சா அவருடைய பாத கமலங்கள் தான் உன்னை இதெல்லாம் தாண்டி வைக்கும். சம்சார கடலை தாண்டறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டித்தான அம்பாளுக்கு தான் வந்து சொல்லியிருக்கு. வேற யாராலையும் இதை பண்ண முடியாது. அதான் ஒரு பாட்டு கூட நம்ம கேள்விப்பட்டிருவோம் பஜனையெல்லாம், தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம் சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம் சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடவே ஆசை என்னும் பார கப்பல் ஏறக்கூடாது ரங்காரங்கா என்று சொல்லி தாண்டி விடலாம் விட்டல விட்டல என்று சொல்லி தாண்டி விடலாம். ராமன் நல்ல கப்பல்காரன் காலை பிடியுங்கள் கண்ணன் நல்ல கப்பல்காரன் ஓடி பிடியுங்கள் குருவே நல்ல கப்பற்காரன் ஓடி பிடியுங்கள் விட்டலன் நல்ல கப்பல்காரன் விடாமல் பிடியுங்கள் தாண்டி விடலாம் கடல் தாண்டி விடலாம் சாரமற்ற சம்சார கடலை தாண்டி விடலாம். சம்சார கடல் சாரமில்லாத அந்த சம்சார கடலை தாண்டணும்னா வேற வழியே கிடையாது. என்ன பண்ண, குருவுடைய சரணங்களை பிடிச்சுக்கணும். சரண கமலங்கள் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். குருவுடைய சரண கமலங்கள் எழுந்திருத்தோம்னா நம்ம என்னைக்குமே மூழ்க மாட்டோம். நம்ம கூட பத்மபாதருடைய கதையில பார்த்தோம் இல்லையா, அந்த கரையில இருந்தார், இங்கேருந்து கூப்பிட்டார், சிஷ்யனை பார்த்து வா அப்படின்னு கூப்பிட்டார். அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், அங்க ஏதோ பூவெல்லாம் பறிச்சு தோட்டத்துல ஆச்சாரியாளருடைய பூஜைக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தான். ஆச்சாரியால் கூப்பிட்ட உடனே அடுத்த நிமிஷம்
என்ன எதுன்னு கேட்காத அப்படியே ஆச்சாரியர்களை ஸ்மரணை பண்ணிட்டு அந்த ரொம்ப அந்த ரிவர்ல அப்படி வெள்ளம் போயிட்டு இருக்கிற அந்த ஆற்று அப்படியே யோசனையே பண்ணாத அப்படியே கடகட கடகட கடன அது மேல வந்தான். அவருடைய ஒரு ஒரு பாதத்தையும் ஒரு ஒரு கமலமானது தாங்கி கொண்டிருந்தது. இந்த கரைக்கு வந்துட்ட உடனே கேட்டார் ஆச்சாரியர், எப்படிப்பா இந்த வெள்ளத்துல வந்தேன்னு? உங்களே நினைச்சேன்னே அப்படியே வந்தேன், யாரோ தாங்கி பிடிச்ச மாதிரி இருக்கு வந்துட்டேன்னா. திரும்பி பாருன்னு பார்த்தா பின்னாடி வந்து கிட்டத்தட்ட 100 தாமரப்பூ இருந்து ஒரு ஒரு தாமரப்பூலையும் ஏறி வந்திருக்காருன்றது அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்பதான் சொன்னார், உனக்கு பத்மபாதர்னு இனிமே பேரு, தாமரை உன்னுடைய பாதங்களை தாங்கியதுனால உனக்கு பத்மபாதர்னு பேருன்னு. அந்த குருடைய சரண கமலங்கள் வந்து எப்படி காப்பாத்தும்ன்றதுக்கு தண்ணியில மூழ்காத காப்பாத்துது, அது மாதிரி சம்சாரங்கக்கூடிய கடல்ல மூழ்காதே நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு சத்சங்கமும் குருவனுடைய கட்டாட்சமும் அருளோதான் முடியும்ன்றத இந்த ஸ்லோகத்துல நமக்கு நம்மதான் தெரியுது. காதே காந்தா யாரு மனைவி, தன கத சிந்தா, பணம் பணம் பின்னாடியே போறியே, பணம் பணம் பணம்னு அலையறிய, யாருக்கா சேர்த்து வைக்கிற? இதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? அவ்வையார் சொன்னதான் முன்னாடி கூட பார்த்தோமே, நம்ம பாடுபட்டு பணத்தை தேடி வைத்த கேடுகிட்ட மானிடரே கேளுங்கள், கேடுகிட்ட மானிடரே திட்டுறாவோ? கொஞ்சம் கூட உனக்கு ஒரு புத்தியே இல்லையே, அறிவில்லாத இருக்கு, எப்படி கெட்டு போறியே? பாடுபட்டு பணத்தெல்லாம் தேடி தேடி புதைச்சு வைக்கிறியே, இதெல்லாம் கூடுவிட்டு ஆவிதான் போயின பின் ஆரே அனுபவிப்பார்? பாவிகால் இந்த பணம், ஏ பாவிகளே, யாரடாப்பா இந்த பணத்தெல்லாம் நீ போயிட்டேனா ஒரு நாளைக்கு இந்த உடம்ப விட்டு உன்னோட ஆவி போயிடுத்துன்னு சொன்னா யாரடா இந்த பணத்தெல்லாம் அனுபவிக்க போறா? மொத்த பணமும் போயிட போறது. இப்பயே பகவத் சிந்தனையில் ஈடுபடு, தர்மம் பண்ணு, எல்லாருக்கும் அள்ளி கொடு, எவ்வளவு முடியுமோ கொடு, எடுக்க எடுக்க தான் இறக்க இறக்க தான் கிணறு ஊருங்கிறது மாதிரி எடுக்க எடுக்க தான் வரும், கொடுக்க கொடுக்க தான் சேர்ந்துட்டே இருக்கும். பகவானே உனக்கு எதுக்காக கொடுத்துருக்கான்னு இல்லாத வாளுக்கு கொடுக்கறதுக்கு தாண்டா கொடுத்துருக்கான். இந்த மாதிரி மனைவி மக்கள் பாசம் பந்தம் உற்றார் ஒரு சுற்றத்தார் இப்படியே அலைஞ்சின் இருக்காத, சொத்து சேர்க்கறதுலயே நீ உன்னுடைய நேரத்தெல்லாம் வீணாக்காத. அநேகமா நம்ம பார்த்தோம்னா எல்லா பாடல்களிலுமே ஆச்சாரியால் டச் பண்ற ஒரே ஒரு இது வந்து நிலையற்ற இந்த பாசம் பந்தம் உற்றார் உறவு சுற்றங்கள் படிப்பு பணம் சொத்து இது எதுவுமே நிலையில்லை நிலையில்லை நிலையில்லைன்னு அப்பப்ப சொல்லிட்டே வந்துட்டு இருக்காரு. நம்ம எத்தனை திருப்பி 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 கேட்டாலும் நம்ம புதியில் அது உரைக்க மாட்டேங்கிறது. அவரு ரொம்ப நொந்து போய் மனசு கஷ்டப்பட்டுதான் சொல்றார், வாத்துல கிம் தவ நாஸ்தி நியந்தா, ஏண்டா உனக்கு வேற ஒன்னும் அறிவே வராதா, உன்னை யாருமே அடக்கிறவா சொல்லிக் கொடுக்கறவா கிடையாதா, இப்படி அலைஞ்சின்றிருக்கே நீ காற்ற போல அலையிற. காற்று ஒரு இடத்துல இருக்காது, அது வீசறதுனால நமக்கே தெரியுது. இந்த தொடு உணர்ச்சிங்கிறது மூலமா நம்ம காற்று அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகுறதெல்லாம் நமக்கு அப்படியேதான புரியுறது நமக்கு இல்லையா? அதனால இந்த காற்று இல்லாத நமக்கு தெரியாது அப்படிங்கிற போது அந்த காற்று வந்து ஒரு இடத்துல நிக்காத அங்கே இங்கேயும் ஓடிண்டே இருக்கு இல்லையா? அப்படி காற்று ஓடுற மாதிரி நீயும் மனசும் ஓடிண்டே இருக்கேப்பா. இதெல்லாம் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல. இந்த மூன்று உலகங்களையும் உன்னை காப்பாற்றக்கூடியது சத்சங்கம் ஒண்ணுதான். இந்த மூலோகத்தையும் உன்னுடைய குரு சரணாரவிந்தங்கள் தான் உன்னை காப்பாற்றும். அதனால இந்த மாதிரி அலையறத விட்டுடு, ஆசைகளை விட்டுடு, பற்றத்தை விட்டுட்டு அந்த பற்றற்றான் பற்றினை பற்றுக்கன்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த பற்றே இல்லாமல் வேணும் வேண்டாங்கிறது இல்லாத பாரபட்சம் இல்லாத அந்த பகவானுடைய அந்த குருவனுடைய பாத கமலங்களை நீ பிடித்துக் கொண்டேன்னு சொன்னா உனக்கு என்னன்னைக்கும் நல்லதுதான் நடக்கும். பவதி பவார்ணவ தரணி நவுக்கா, உனக்கு இந்த உலகத்துல சம்சார கடலை தாண்டனம்னா அதுக்கு உச்சிதமான ஒரு திடமான உறுதியான பாதுகாப்பான ஒரு படகு வேணும்னா அது என்ன அப்படின்னு கேட்டா, இது கடவுளுடைய சரண கமலங்கள், குருவுடைய சரண கமலங்கள், சத்சங்கத்தினுடைய உன்னுடைய உறவு தானே தவிர வேற எதுவும் உன்னை காப்பாத்த போறதே இல்லை. அதனால இப்பவே புரிஞ்சுக்கோ, நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, கண்டது பின்னாடி அலையாத, இப்பவே மனச திருத்தி கொண்டு உன்னோட படிப்போ உன்னோட எவ்வளமோ உன்னோட சுற்றாத்தாரோ உன்னுடைய பண பலமோ ஆள் பலமோ எதுவுமே உன்னை காப்பாத்தாத. உன்னை காப்பாத்தக்கூடியது ஒரே உறுதி என்ன அப்படின்னு கேட்டா, அந்த பகவானுடைய சரண கமலங்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். காதே காந்தா தன கத சிந்தா வாத்துலக்கின் தவ நாஸ்தி நியந்தா திரு ஜெகதி சஜ்ஜன சங்கதி ரேகா பவதி பவார்ணவ தரணே நௌகான்னு இத நாம மனசுல வச்சுண்டு இதன்படி வாழ்வோமாக. வாழ்க வளமுடன். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம. பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகாபெரிவா மகிமை. உபன்யாசம் வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள்.
அம்மநாயக்கனூர் அப்படிங்கிற இடத்துல நவராத்திரி உற்சவம் முடிஞ்சது. அங்கேருந்து கிளம்பின பெரியவா திண்டுக்கல், அதுக்கப்புறம் பழனி வந்தா. அறுபடை வீடுல ஒரு க்ஷேத்திரம், சுவாமி சந்நியாச கோலத்தில் இருக்கிறது முருகன், பழனி ஆண்டியா உயர்ந்த க்ஷேத்திரம், திருஆவினன்குடி அப்படின்னு திருப்புகழில் அருணகிரிநாதர் பாடுறார். அந்த பழனியில் முருகனை தரிசனம் பண்ணிண்டா. தாராபுரம், கொளிஞ்சிவாடி, சின்ன தாராபுரம், கரூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி வழியால் திருக்கோயிலூர் வந்தா. திருக்கோயிலூர் பெரிய க்ஷேத்திரம், வைஷ்ணவாளுக்கு ரொம்ப முக்கியமான க்ஷேத்திரம், 4000 திவ்ய பிரபந்தம் உருவான க்ஷேத்திரம், தேஹலீஸ்வரர் அப்படின்னு சுவாமி. இந்த திருக்கோவிலூருக்கு வந்துட்டு 1929 வருஷம் வியாச பூஜைக்காக மணலூர் பேட்டைங்கிற இடத்துக்கு வந்தா. 1929 வருஷம் ஜூலை மாதம் 21 மணலூர் பேட்டையில் வியாச பூஜை நடந்தது. அதுக்கு 3 கழித்து 1929 வருஷம் ஜூலை மாதம் 24 பெரியவாளோட பூர்வாசிரம அப்பா ஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் காலமானார் கும்பகோணத்தில், இந்த செய்தி வந்தது. அந்த மணலூர் பேட்டையில் இருக்கிறது பெரியவாளுக்கு கடுமையான மலேரியா ஜுரம், கிட்டத்தட்ட 1.5 ரொம்ப ஜுரமாக இருந்தது, எழுந்திருக்க கூட முடியாத ஒரு ஸ்திதி. வைத்தியெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொன்னான், ஆனால் வைத்தியெல்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு விட்டா பெரியவா. வெறும் துளசி தீர்த்தம் இதை மட்டும் சாப்பிட்டுண்டு ரொம்ப சரீர உபாதையில் சிரமப்பட்டா. அப்படி சரீர உபாதை இருந்தாலும் சிரமப்பட்டா கூட எல்லாரும் நம்ம நினச்சி பாருங்க, ஒரு மலேரியா ஜுரம் அப்படின்னா அதுவும் 1.5 நீடிச்சுது அப்படின்னா, ஒரு ஆகாரம்லாம் இல்லாத வெறுமனை நாமளாக இருந்தால் சாதாரணமாக படுத்திருந்தாலே சிரமமாக இருக்கும். ஆனால் பெரியவாளுக்கு எவ்வளவு ஒரு பொறுப்பு இருந்தது, மடத்தை கட்டிண்டு திருக்கால சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணணும், வரவா போறவா தரிசனம், அது இது எக்கச்சக்கமாக ஒரு வேலை காரியங்கள். அந்த கடுமையான ஜுரத்துலையும் எதையும் குறைச்சிக்காத 3 காலமும் ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணினா அப்படின்னா, அந்த சரீரத்தை எப்படி அவ பாவிச்சிருந்தா, அந்த சரீர பிரஜை இல்லாத இருந்தா அப்படிங்கிறதான் தெரியுது. அப்போ ஏன் ஜுரம் வந்தது? உன்ன உடனே நமக்கு சந்தேகம் வரும், அவருக்கு தான் சரீர பிரஜை இல்லையா, அவரையும் ஜுரம் வந்தது அப்படின்னா, ஈஸ்வரனாக இருந்தாலும் அவதார புருஷாலாக இருந்தாலும் ஒரு மனுஷ சரீரம் அப்படின்னு ஒன்று எடுத்துன்னு வந்துட்டா அதுக்கு என்னென்ன உண்டோ, இயற்கையாக அது அதுக்கு என்னென்ன சுபாவம் பண்ணுமோ, பாதிப்பு இருக்குமோ சாதகம் இருக்குமோ, அது அத்தனையும் இருக்கிறாப்புல காமிச்சாதான் அழகு. ஒரு நல்ல நடிகர் அப்படின்னா என்ன வேஷம் போட்டுக்கிறாரோ அந்த கேரக்டராகவே அவர் மாறிடணும், தன்னோட அவரோட நிஜஸ்வரூபம் தெரியப்படாது. என்ன கேரக்டரில் அவர் நடிக்கிறாரோ அந்த கேரக்டர்லேயே அப்படியே இருந்தார்னா, வாழ்ந்து காமிச்சார்னா, அதுதான் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்கிறாப்புல. சர்வேஸ்வரனான பகவானும் ஒரு மனுஷ சரீரத்தை தூக்கிட்டு ஒரு அவதாரம் அப்படின்னு பண்ணிட்டு வரத்தே, அது அதுக்கு உண்டான இயற்கையாக என்னென்னலாம் வருமோ போகுமோ இதை எல்லாத்தையும் அந்த சாதக பாதங்களில் காமிக்கிறது தான் தனியே அழகாக இருக்கும். ராமரை பார்க்குறோம், ராமாயணத்தில் பார்க்குறோம், கிருஷ்ணரை பார்க்குறோம், இப்படி பல விதங்கள்லாம் பார்க்குறோமே, எப்படி இல்லாம் மனுஷனாலே இருந்து காமிச்சா அப்படின்னு ராமர்னும் ஓப்பனாகவே சொல்கிறார். வசிஷ்டர் சொல்றதே, பிரம்மா சொல்றதையெல்லாம் நீ யாருன்னு மறந்து போயிட்டியா, சாக்ஷாத் நாராயணன் இல்லையா அப்படின்னா, அதுக்கு ராமர் பதிலே சொல்றார், எனக்கு அதெல்லாம் இப்போ தெரியாது, ஆத்மானம் மானுஷம் பண்ணியே ராமம் அகம் தசரதாத்மஜம், எனக்கு இப்போ சத்திக்கா நான் ராமருங்கிற தசரதனோட புள்ள, அவ்வளவுதான். ஒரு அயோத்தி ராஜா, ஒரு ராஜாவா, ஒரு அப்பாவுக்கு பிள்ளையா, ஒரு மனுஷனா, என்னென்ன பண்ணலாமோ, என்னென்ன பண்ண முடியுமோ, எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பார். இதை மீறி தன்னோட ஒரிஜினல் கேரக்டர் என்னங்கிறதெல்லாம் காமிக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்றாப்லேயே இருக்கு ராமாயணத்தில். அப்படிதான் இங்கேயும் பெரியவா அந்த சரீரத்துக்கு உண்டான, மனுஷ சரீரத்துக்கு உண்டான என்னென்னலாம் வருமோ, வியாதியோ ஜரையோ மரணமோ மூப்போ இன்பமோ துன்பமோ எல்லாத்துலேயும் அந்த உணர்ச்சிகளுக்கெல்லாம் ஆடி காமிச்சா. ஆனால் மகான்களுக்கும் அவதார புருஷாளுக்கும் நமக்கும் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னா, சின்ன வித்தியாசம்னு சொல்லக்கூடாது, பெரிய வித்தியாசம். அது என்ன அப்படின்னா, அவ அந்த மனுஷ சரீரத்துக்கு உண்டான குணங்கள் படி நடந்தா கூட அப்படியே அதில் மூழ்கி போய் முழுக்க மனுஷனாக ஆயிடாத, சமாளிச்சு நுடுவா, சுதாரிச்சு நுடுவா. ஆனால் நாமளாக இருந்தால் அதிலேயே மூழ்கி போயிடுவோம், இதுதான் வித்தியாசம். அப்படி இந்த மணலூர் பேட்டையில் இருக்கிறதே 1.5 கடுமையான ஜுரம், அந்த ஜுரத்துக்கு நடுப்பறையும் மருந்து எடுத்துக்காத
தன்னோட ரொட்டீனான கடமைகள்லாம் ஸ்நானமோ சந்திரமௌலீஸ்வர பூஜையோ எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தா. அப்படி இருக்கிறதே பெரியவாளால் ஏன் நின்று போய் ஸ்நானம் பண்ணி உட்காந்து பூஜை பண்ணி திருப்பி வந்து அதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்போ யாரானும் ஹெல்ப்புக்கு ஒருத்தர் பிடிச்சி தூக்கி நிறுத்தி வச்சு அவளுக்கு ஸ்நானத்துக்கு ஒத்தாசை பண்ணி இப்படிலாம் பண்ணுறாப்புல கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஆள் வேண்டியிருந்தது. பெரியவாளை அது வரைக்கும் யாரும் தொட்டது கிடையாது. பெரியவாளை தொட்டு யாருமே கைங்கரியம் பண்ணது கிடையாது. பெரியவாளை யார் மேலேயும் இடித்தது கிடையாது. யாரும் பெரியவா மேலே பட்டதும் கிடையாது. தீண்டா திருமேனி அப்படின்னு சொல்லுவாள். சிவக்ஷேத்திரங்கள்லாம் இங்கே இருக்குது. இளம்பயம், கோட்டூர் அப்படின்லாம் பல க்ஷேத்திரங்கள்லாம் இருக்காங்கலாம் பார்த்தா சுவாமி தீண்டா திருமேனி அப்படின்பா. தீண்டா திருமேனின்னா என்ன அப்படின்னா அர்ச்சனை பண்ணுறாலும் இல்லையோ, பூஜகர் இருக்காலும் இல்லையோ, இந்த சிவாச்சாரியாள்லாம் கூட எல்லா கோயிலையும் சிவாச்சாரியால்னு சிவலிங்கம் இருந்ததுன்னா அதுக்கு தொட்டு எண்ணெயை சாத்துறது, அபிஷேகம் பண்ணுறது, சந்தனம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணுறது இப்படி எல்லாம் பண்ணித்தானே ஆகணும், அதை தொட்டு தானே ஆகணும். ஆனால் இந்த தீண்டா திருமணிங்கிற க்ஷேத்திரத்தில் சுவாமியே தொடமாட்டா, சிவாச்சாரியால் கூட தொடமாட்டா. மற்ற எல்லா கோவிலையும் எல்லாரும் வரவாள்லாம் போய் தொட முடியாது, அந்த சிவாச்சாரியாலும் தொடுவா. இந்த தீண்டா திருமேனிங்கிற க்ஷேத்திரத்திலாம் அவா கூட தொடமாட்டா. இப்போ சந்தனம் விடணும் அப்படின்னா அப்படி உருட்டி அப்படி சுவாமி மேலே அப்படி தூக்கி போடுவா. அபிஷேகம் பண்ணணும்னா அப்படி மேலே தூக்கி தண்ணியை ஊற்றுறது. இப்படி இல்லாமல் இருக்கிற க்ஷேத்திரங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி தான் பெரியவாளும் தீண்டா திருமேனியாக தான் அது வரைக்கும் இருந்தா. ஆனால் இந்த உடம்பு உபாதையினால் அவளுக்கு யாரானும் ஒருத்தர் தூக்கி பிடிச்சி ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்காகவே வந்தாப்புல ஒரு மகான் வந்தார். அவரும் மகான் தான். அவருக்கு பேர் மகாராஷ்டிர சுவாமிகள்னு பேர். அவரும் சன்னியாசி. இவர் 1929 மார்ச் மாதத்தில் பெரியவாளை இந்த மணலூர் பேட்டையில் வந்து சந்தித்தார். இவர் மத்திய பிரதேசத்தில் தேவாஸ் அப்படிங்கிற இடத்துல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் உத்தியோகமாக இருந்த ஒருத்தர். அவருக்கு இந்த ஞானத்தெல்லாம் ஆசைப்பட்டு ஞான விசாரம் பண்ணிட்டு சன்னியாசாசிரமம் வாங்கிட்டு விட்டார். சன்னியாசாசிரமம் வாங்கிட்டு ராமேஸ்வர யாத்திரை பண்ணணும் அப்படின்னு ராமேஸ்வரத்துக்கு வந்தார். இந்த வடக்க இருக்கிறவாளுக்கெல்லாம் நார்த் இந்தியன்ஸ்க்கெல்லாம் ராமேஸ்வர யாத்திரை ரொம்ப முக்கியம். வடக்க இருக்கிறவாளுக்கெல்லாம் ராமேஸ்வரம் வருது ரொம்ப முக்கியம். இங்கே தெற்கு இருக்கிறவாளுக்கெல்லாம் காசிக்கு போகிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி இவர் ராமேஸ்வர யாத்திரை வந்தார். அப்படி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு இவர் வர வழியில் இவரோட தண்டங்கானா போயிடுத்து. ரயிலில் வர்றார், வந்த இடத்துல தண்டங்கானா போயிடுத்து. ஒரு சன்னியாசாசிரமத்துக்கு தண்டம் இல்லாத காஷாயம், தண்டம், கமண்டலம் இதெல்லாம் லட்சணமாக சொல்லியிருக்கிறதுனால இந்த தண்டங்கானா போனோன்னு தன்னோட ஆசிரமமே நஷ்டமாயிட்டாப்புல அவருக்கு ரொம்ப வருத்தப்பட்டார். சரி வேற தண்டம் எங்கேயானு எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னா அதுவும் முடியாது. அது கிரமமாக யார்ட்டையானு இன்னொருத்தட்ட போய் ஸ்வீகரிச்சுக்கணும் அப்படிங்கிற தாபத்தில் அவர் யோஜனை பண்ணிட்டு வரத்தே பலர்கிட்ட விசாரிக்கிறதே. அவருக்கு வேற ஹிந்தி மராட்டி இது ரெண்டு தான் பேச தெரியும், வேற ஒன்றும் லாங்குவேஜ் தெரியாது. அப்படி கேட்கறதே பெரியவாளோட பெருமை தெரிஞ்சுது அவருக்கு. யாரோ சொன்னால் அது மாதிரி காஞ்சி மகான் ஒருத்தர் இருக்கார், அவரை வேணா போய் பாருங்கோ, அவர் உங்களுக்கு என்னன்னு சொல்லுவார் அப்படின்னு. அதனால இந்த மணலூர் பேட்டையில் வந்து பெரியவாளை பார்த்தார். பார்த்து என்னோட தண்டம் காணாம எடுத்து தண்டம் கொடுக்கணும் அப்படின்னு. உடனே பெரியவா விதிவத்தா அவருக்கு எப்படி சொல்லணுமோ அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லி தண்டத்தை கொடுத்தா. இந்த தண்டத்தை பெரியவாள்கிட்ட வாங்கிண்டத்துலேருந்து பெரியவா தான் தனக்கு குரு அப்படின்னு வரிச்சுட்டு பெரியவாளோடையே இருக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் 25 பெரியவாளோடையே இருந்தார். கடைசியில் காஞ்சிபுரத்தில் அவர் சித்தியானு 25 பெரியவாளோடையே இருந்தார். ரொம்ப கோபிஷ்டர், கோபம் வந்துடும், அப்படியே நெருப்பு மாதிரி இருப்பார். மகா தபஸ்வி. பெரியவாளை எப்படி உபாசிச்சிருந்தார் அப்படின்னா இங்கே அவர் தான் இந்த ஜுரமான சமயத்தில் மலேரியா ஜுரம் இருக்கிறதே பெரியவாளை தூக்கி எடுத்து அவளை உட்காத்திச்சு அவளுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணினது இந்த மராட்டி சுவாமிகள் தான். அவர் தினம் என்ன பண்ணுவார்னா காலக்காலத்தால் ஏந்துண்டு ஸ்நானத்தை பண்ணிவிட்டு ஒரு சந்தனம் புஷ்பம் ஏதானும் பழம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வருவார். பெரியவா எங்கே இருக்காளோ அங்கே வந்து பெரியவாளுக்கு பாதத்தில் தீர்த்தத்தை விட்டு அபிஷேகம் பண்ணி சந்தனத்தை விட்டு புஷ்பத்தால் அர்ச்சனை பண்ணி இந்த பழத்தை நைவேத்தியம் பண்ணி பெரியவாளை பிரதட்சி நமஸ்காரம் பண்ணிட்டு போவர். இந்த பூஜை மன்றத்தை தாரதாரதாரையாக கண்ணிலேருந்து தண்ணியாக கொட்டின்னு இருக்கும். இதெல்லாம் யாரும் வேற யாரும் சொல்லலை, பெரியவாளே சொன்னது. பாரதிய வித்யாபவனில் பவான்ஸ் ஜேர்னலில் வாட் லைஃப் ஹேஸ் ஸ்டார்ட் மீ அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிள்லாம் வந்தது. அதாவது பெரிய பெரிய மகான்கள்லாம் வாழ்க்கை தங்களுக்கு என்ன பாடம் கற்றுக் கொடுத்தது அப்படிங்கிறத பற்றி சாதாரண மனுஷால விட பெரிய மகான்கள்னு இருக்கிறவாள்லாம் எப்படி வாழ்க்கையில் பாடம் கத்துண்டா அப்படிங்கிறத உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால பவன்ஸ் ஜெர்னலில் இதை பண்ணியிருந்தா. அதில் பெரியவாளும் எழுதினா. அந்த பெரியவா எழுதுறதை இந்த மராட்டி சுவாமியை பற்றி சொல்கிறான். அவர் 29 என்கிட்ட வந்தார்.
நான் அவருக்கு தண்டம் கொடுத்துட்டதுனால அவரோட ஆசிரமத்தை நான் காப்பாத்தினேன் அப்படிங்கிறதுனால எங்கிட்ட குருவா வச்சுன்னு எங்கிட்ட ரொம்ப பிரியமா இருந்தார். அவர் இப்படி தனம் வந்து ஒரு நாள் கூட தவறினதில்ல இந்த 25 வருஷத்துல எனக்கு பாத பூஜை பண்றது. அப்படி பாத பூஜை பண்றதே கண்ணால தர தர தரையா தண்ணியை கொட்டின்னு தான் நிற்பறவர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமே நன்னெறி குவிப்பது ஞானசம்பந்தர் சொல்றாரு. பக்தி பண்ணணும்னா எப்படி பண்ணும்? லட்சணம் ஜொலித்தர் ஞானசம்பந்தர். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கணும். கசிந்துன்னாலே உருகிறது, அப்படியே அன்பா இருக்கிறது, அன்பால உருகி போயிட்டான் சார் அப்படிங்கிறோம். அப்படியே அன்பால உருகி உருகினா அந்த மனசு உள்ள உருகி எடுத்துன்னா வழியில கண்ணேந்து பொல பலன்னு தாரையா கொட்ட ஆரம்பிச்சிடும். கண்ணீர் மல்கி ஓதுபாரதமை நன்னெறிக்குப்பது. அப்படி பக்தி பண்ணினோம்னா நம்மளை நல்ல வழிக்கு கொண்டு போகும், நமக்கு அனுகிரகம் பண்ணும். அது மாதிரி பக்தி தான் இந்த மராட்டி சுவாமிகளும் பெரியவாழ்கிட்ட பண்ணியிருந்தார். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எங்கேயோ மத்திய பிரதேசத்தில் இருந்தவர், ராமேஸ்வரம் போறவர், போற வழியில இங்கே தான் வந்து பெரியவாளை பத்தி கேள்விப்பட்டிருக்கார், வந்து பார்த்தார், பார்த்ததுலேருந்து தண்டம் வாங்கிட்டத்துலேருந்து அடுத்த நிமிஷம் பெரியவாள்கிட்ட இப்படி ஒரு பாவம் வந்துடுத்து, பக்தி வந்துடுத்து அப்படின்னா என்ன ஒரு பண்பட்ட ஹிருதயமா இருக்கணும், தபஸ்வியா இருக்கணும் அவர். அப்படி இருந்த இந்த மராட்டி சுவாமிகள் நித்தியம் பாத பூஜையெல்லாம் பண்ணியிருந்தார். அவர் தான் பெரியவாளுக்கு இப்போ கைங்கறி எல்லாம் பண்ணியிருந்தார். இன்னும் ரொம்ப ஆச்சரியமான விஷயமும் பெரியவா சொல்லியிருக்கா அவரை பத்தி சொல்றதே. இதுக்கப்புறம் 1929 மணலூர்பேட்டையில் எப்படி இருந்தா இல்லையா, இந்த யாத்திரையில அப்படி பெரியவா போறதே பல கஷேத்திரங்களுக்கு போறாளே, அதுல 1932 திருப்பதிக்கு போனா. திருப்பதியில போய் மலை மேல பாலாஜியை போய் தரிசனம் மட்டும், பெருமாளை தரிசனம் மட்டும் பெரியவா வர. இவர் பெரியவாளோட வயசுல பெரியவர் இந்த மராட்டி சுவாமிகள். பெரியவா கிடுகிடுகிடுன்னு ஏறி போயிட்டா மேல இவர் முள்ளதான் ஏறி போக முடிஞ்சது. பெரியவா கோவில்ல போய் தரிசனம் மட்டும் கோவில் வழியில வந்தாச்சு, அப்பதான் இந்த மராட்டி சுவாமிகள் உள்ள போறார். கோவில் வாசல்ல பார்த்தோன்னு, அடடா சுவாமிகள் இப்பதான் வர்றாரா, நம்மளோட உள்ள வந்து தரிசனம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு என்ன பண்ணா, அந்த அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு இவர் என்னோட வந்திருக்கிற சுவாமிகள், அதனால இவரை உள்ள அழிச்சுன்னு போய் பெருமாளை தரிசனம் பண்ணி அழிச்சுன்னு வாங்கோ, நான் இங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு. உடனே அவள்லாம் அவரை கூப்பிட்டா, வாங்கோ பெரியவா உத்தரவாரு, உங்களை உள்ள அழிச்சுன்னு போய் தரிசனம் பண்ண சொல்றா, வாங்கோ போய் அழிச்சுன்னு போய் தரிசனம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அவர் கேட்டார், எதுக்கு அப்படின்னாரு. எதுக்கா திருப்பதியில கோயில் வாசல்ல போயிட்டு உள்ள வாங்கோ தரிசனம் பண்ணுங்கன்னா எதுக்குன்னா, அவளுக்கெல்லாம் ஆச்சரியம் வந்து, இல்ல உள்ளன்னா இருக்கார் பெருமாள், அதனால வந்து தரிசனம் பண்ணும் அப்படின்னு. அதுக்கு மராட்டி சுவாமிகள் சொன்னார், வந்து பாலாஜியா உள்ளையா இருக்கு, இதோ என்ன இருக்கு அப்படின்னு. பெரியவா இத்தாப்புல நின்றுருக்கா, அங்க என்ன இருக்கு உள்ள, இதோ என்ன பெரியவா இருக்கா, இது என்ன பாலாஜி, அதனால அப்ப ஏன் இங்க வந்தேள் அப்படின்னா, பெரியவா ஏதோ மலை மேலே ஏறினா நானும் வந்தேன், பெரியவா கோவிலுக்கு போனா நானும் போறேன், பெரியவா கீழே இறங்கினா இறங்குவேன், அவ்வளவுதான். பெரியவா எங்க போறாளோ எங்க இருக்காளோ அங்கதான் போவேன். வழிய அவளை பார்த்துட்டே இருக்கணும், அவ பின்னாலே இருக்கணும், அவ நழுவில் இருக்கணும், இதுதான் லட்சியமே. வழிய எனக்கு இதை தவிர வேற ஒன்றும் தெரியல, பெருமாளா இனிமே விஷ்ணுவா அம்பாளா எதை பத்தியும் எனக்கு தெரியாது, பெரியவா தான் சர்வமும், அவா வந்தா அதனால வந்தேன், அதனால நான் உள்ளெல்லாம் வரமாட்டேன், என்ன மன்னிச்சுங்கோ அப்படின்னாரு. பெரியவா சொன்னதுக்காக என்ன பண்ணார், பெரியவா வாக்க தட்டப்படாதோ இல்லையோ, அதனால பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டார், இதான் பாலாஜி, பிரத்யட்சமா பாலாஜியை பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணார். கீழே இறங்கிட்டார். எப்பேற்பட்ட மகான் தபஸ்வின்னு முன்னாலேயே சொன்னோம். அப்பேற்பட்டவர் திருப்பதி கோவில் வாசல்ல போய் உள்ளுக்குள்ள போய் தரிசனம் பண்ணாத வந்த ஒரே ஆளா இருக்கும்னா யாரா இருக்கும் உலகத்துல, என்ன இந்த மராட்டி சுவாமிகளா தான் இருக்கும் அப்படின்னா, பெரியவாள எப்படி அவர் புரிஞ்சின்னு இருக்கார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் புரியணும், அவ்வளவுதான். இந்த மணலூர்பேட்டை சாதுர்மாசி முடிஞ்சோன்னு பெரியவா விழுப்புரத்துக்கு வந்தா. விழுப்புரத்துல பெரியவாளோட அவதார ஸ்தலம், அங்கதான் பெரியவா அவதாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம். அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து இருந்த ஒருத்தர் இன்னைக்கு சுவாமிகளா வர்றார் அப்படின்னா, அந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெருமையா இருக்கும். எல்லாருக்குமே பெரியவா பெரியவா, நம்ம பெரியவா அப்படின்னு பெருமைன்னா கூட, இவர் எங்கூர் பெரியவா, எங்கூர்ல பிறந்தார், எங்கூர்ல வளர்ந்தார் அப்படின்னா அது ஒரு தனி சுவாதீனம், ஒரு பாந்தவியம், அன்போல்யோ. அது மாதிரி இந்த விழுப்புரமே கோலாகலமா பெரியவாளை வரவேற்றுது. அந்த விழுப்புரத்துக்கு அப்புறம் திண்டிவனம், திண்டிவனத்திலையும் பெரியவா இருந்திருக்கான்னு சொன்னோம். பெரியவா இந்த காமகோடி பீடத்துக்கு வர்றதுக்கு முன்னால திண்டிவனத்திலேயும் தான் கலவைக்கு வந்து சென்னியாசாசனம் வேண்டாம். அப்படி திண்டிவனத்தெல்லாம் யாத்திரையை பண்ணிட்டு தண்டலம்ங்கிற இடம், தண்டலத்துக்கு வந்தா பக்தியில ஒவ்வொருத்தரோட பக்தியை பார்க்குறோம்.
பிரகலாதன் சொல்றாரு நவவித பக்தி அப்படின்னு சொல்ற அப்படி பக்தி பல விதமா இருந்தா கூட அது அவாவாளோட குணாதிசயங்களுக்கு ஏத்தாப்புல அந்த பக்தியும் இருக்கு. ஆனாலும் எல்லாமே அழகா இருக்கு, எந்த விதமான பக்தி பண்ணினாலும் அழகா தானே இருக்கு. அப்படி இந்த தண்டலத்துல ஒரு பக்தர், இவர் ஆடு மாடு மேய்ச்சின்னு இருக்கிற இடையர், அந்த ஊருக்கு பெரியவா போயிருக்கா. எல்லாரும் ஊர் ஜனங்கள்லாம் பார்க்கறாப்புல இவரும் பார்த்தார். இவர் பார்த்தவர் பெரியவாள் என்னன்னு தெரியல, ஒரு ஆகர்ஷணம் ஈர்ப்பு. இதெல்லாம் என்னன்னு சொல்றது, காரணம் என்ன சொல்றது, ஜென்ம ஜென்மாந்திர தொடர்பு இருந்தால்தான் அப்படி முடியுமே வழிய. பெரியவாளோட தம்பி சிவன் சார்னு பெரிய மகான், பெரியவாளே இவர் மகான் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த சிவன் சார் ஞான நிஷ்டராகவே இருந்திருந்தார். அவர்கிட்ட ஒருத்தர் வந்த லக்ஷ்மி நாராயணன், அவருக்கு முன்னால் தெரியாத அவரோட ஃப்ரெண்டு மூலியமாக இன்ட்ரடக்ஷன் மூலியமாக வந்தார். வந்தவர் சிவன் சார்ட்டையே ரொம்ப ஈடுபட்டு அங்கேயே இருந்தார். அப்போது சிவன் சார் அவர்கிட்ட சொன்னாராம், நீ என்னமோ இப்போ தான் முத முதல்ல என்னை பார்க்குறேன்னு நினச்சிக்காத, ஜென்ம ஜென்மாந்திரமான தொடர்பு இருந்தால் தான் இப்படி சந்திக்க முடியும், நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியும், அதனால் அது உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னான். இப்படி ஒரு சார் சொன்னார்னா, சிவன் சார் சொன்னார்னா அதே மாதிரி தானே எல்லாருக்குமே. இவர் இப்போ இடையரா இருந்தா கூட, ஆடு மாடு மேய்ச்சிருந்தா கூட, பெரியவாளை பார்த்தோன்னு ஏதோ எத்தனையோ சாமானை பார்க்குறோம் உலகத்தில், எத்தனையோ பேரை பார்க்குறோம், எத்தனையோ பேரோட பழகிறோம், ஆனால் எல்லாமே மனசில் அப்படியே இடம் பிடிச்சிருது நின்றுடுறது. சில சிலதுதான் நம்மளை அறியாத ஒரு ஈர்ப்பு ஏற்படுறது, மனசை விட்டு அகல மாட்டேங்கிறது. அது மாதிரி தான் எல்லாருக்குமே பெரியவாளை ஒரு தரம் பார்த்தவாளுக்கு அதுக்கப்புறம் மறக்க முடியாது. இருந்தாலும் இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஈடுபட்டார். இந்த ஈடுபட்டு என்ன பண்ணினார் அப்படின்னார், ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவர் என்ன பெரிய கோடீஸ்வராக இருக்க போகிறாரா, பெரிய மிராசுதாராக இருக்க போகிறாரா, அவருக்குன்னு ஏதோ துளி நிலம் இருந்திருக்கு, அந்த நிலத்தை வித்தர், அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்து பெரியவாள்கிட்ட அர்ப்பணம் பண்ணினார். ஏன் இவர் இப்படி பண்ணணும் அப்படின்னா, அவர் வந்து பார்க்குறதே ஒருத்தர் தட்டு திட்டா பழத்தடுத்துன்னு வரா, அதை கொண்டா இதை கொண்டா என்னெல்லாமோ கொண்டா, இவர் நினைச்சுட்டு ஓ இந்த சுவாமியில பார்க்கணும்னா பெரியவாள்கிட்ட போனா இது மாதிரிலாம் எடுத்துன்னு போகணும் போல இருக்கு அப்படின்னு. ஆனால் இவர்கிட்ட ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற தாபம், ஆனாலும் என்னமோ கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. தங்கிட்ட இருந்தது ஒரே சோர்ஸ் தான், அதனால அந்த நிலத்தை வித்தர், அந்த பணத்தை கொண்டு பெரியவாள்கிட்ட அர்ப்பணம் பண்ண. பெரியவா ஆன மட்டும் சொன்னா, வாங்கிக்க மாட்டேன், நீ அப்படி பண்ணப்படாது பண்ணப்படாது பண்ணப்படாதுன்னு. அவர் கேட்கவே இல்லை, நான் இது பெரியவாளுக்குன்னு அர்ப்பணம் பண்ணிட்டேன், ஈஸ்வரா அர்ப்பணம் பண்ணியாச்சு, இனிமேல் இது திருப்பி நான் எடுத்துக்க மாட்டேன், யூஸ் பண்ண மாட்டேன், அதனால பெரியவா பாதத்தில் தான் சமர்ப்பணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், என்ன ஒரு இடையராக இருந்தால் என்ன பெரிய வேதம் படிச்சிருப்பரா, சாஸ்திரம் படிச்சிருப்பரா, புராண இதிகாசம் படிச்சிருப்பரா, இல்லை ஜபதபம் பண்ணியிருப்பரா, என்ன சாதனை பண்ணியிருப்பார், பெரியவாளை பார்த்தோன்னே இப்படி ஒரு மனோபாவம் வருது, பக்தி வருது அப்படின்னா, இது நிஜமாவே ஜென்மாந்திர சுகிருதம் இல்லாத வேற எதுன்னு காரணம் சொல்ல முடியும். அவர் அப்படி தன்னோட அத்தனை உடமையும்னா அர்ப்பணம் பண்ற சுவாமி சொல்றாரு, என்னோடது இல்லைன்னு நம்ம சுவாமிக்கு நமஸ்காரம் பண்றதே என்ன எதுக்கு, வைஷ்ணவத்துல பார்த்தேன்னா தண்டம் சமர்ப்பிக்கிறது அப்படிம்பா. தண்டம்னா நம்ம ஒரு கோல வச்சோம் கொம்பு, அதை தானே சொல்றோம் தண்டம் தண்டம். அந்த தண்டத்தை இப்படி ஒரு கம்பை பிடிச்சுன்னு இருக்கும், அதை கையை விட்டோம்னா தடார்னு கீழே விழுந்துடும். அதை போல நாமளும் ஈஸ்வரன்ட்ட எப்படின்னா அப்படி விழணும் அப்படின்னா, நான்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த பாவம் பேடுத்து, இன்னுமே நீ தான் அப்படிங்கிற பாவத்தில் தான் விழுறதுதான் தண்டம். அப்படி விழுந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் சரணாகதி. அப்போ எப்படி விழ முடியும்னர், நம்மளோடதே தான் அங்கங்கே பிடிச்சிக்கிறதுக்கு இருக்கு இருக்குன்னே தான் நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் தான், ஏதோ ஒரு பற்று இருந்தால் தான் அதில் போய் ஒட்டின்னு இருக்குமே வழிய, ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சு விட்டுனா தடார்னு விழுந்துடுறாப்புல, கையை விட்டுட்டா கீழே விழுந்துடுறாப்புல, நம்மளோடதுன்னு எதுவும் இல்லை, எல்லாம் ஈஸ்வரனுது அப்படின்னு பண்ணுறது தான் தண்டம் சமர்ப்பிக்கிறதுனா. நமஸ்காரம் பண்ணினா மட்டும் போகாது, இப்படி தன்னோட உடல் பொருள் ஆவி அப்படிங்கிறாளே அத்தனையும் அர்ப்பணம் பண்ணுறாப்புல இந்த இடையர் பண்ணினர். இந்த மன தண்டலத்தில் பெரியவாள்கிட்ட பெரியவா ரொம்ப உருகி சந்தோஷப்பட்டா, அவரோட திருடமான பக்தியை மெச்சி அவருக்கு அனுகிரகம் பண்ணி அந்த ஊரை விட்டு கிளம்புறதே என்ன பண்ணினான்னா, அந்த ஊர் தாசில்தாரை கூப்பிட்டு இவருக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அரசாங்கத்தோட புறம்போக்கு நிலத்திலேருந்து ஒரு நாலு காணி அவருக்கு நிலம் கொடுக்க முடியுமா பெரியவா ஏற்பாடு பண்ணினான். இதில் ரெண்டுமே அழகாக இருக்குது,
அவர் தன்னோடதுக்கு தனக்குன்னு இன்னுமே எதுவும் இல்லை, எல்லாம் ஈஸ்வரா ஏ குருநாதான் உனக்குத்தான் அப்படின்னு தன்னோடது அத்தனையும் பெரியவாளுக்கு அர்ப்பணம் பண்ணின அந்த இடையரோட பக்தியை சொல்றதா, அப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு சரி வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு பாட்டுன்னு சுருட்டு இவர் பாட்டுக்கு அடுத்த ஊருக்கு போயிட்டார்னா, அப்புறம் நாளையிலேருந்து அவர் குடுத்தனம் பண்ணியானுமே, காலக்ஷேபம் பண்ணியானுமே, அவருக்கு ஒரு வழி பண்ணிவிட்டு திருப்பி நாலுகாணி நிலத்தை திருப்பி அனுகிரகம் பண்ணிட்டு போற அப்படின்னா, அதாவது சின்னதை கொடுத்து பெருசை எடுக்கிறது அப்படின்லாம் சொல்வாள், அது மாதிரி போல இருக்கு, அழகாவே இருக்கு. இவர் இவரோட அன்பை வெளிப்படுத்தினே எல்லாத்தையும் பெரியவாளுக்கு அர்ப்பணம் பண்ணி, பெரியவா தன்னோட அன்பை வெளிப்படுத்தினா அவருக்கு திருப்பி அனுகிரகம் பண்ணி, கிருஷ்ணரும் குச்சையிலட்டு அப்படித்தானே பாக்குறோம் குச்சையிலோபாக்கியானத்துல, அவளை கொடுத்துட்டு ஐஸ்வர்யத்தை வாங்கிட்டார் அப்படின்னா எல்லாருமே உன்னே அவளை கொடுத்தா ஐஸ்வர்யம் கிட்ட வாங்கிட முடியுமான்னு முடியாது. அந்த பாவம் தானே முக்கியம், அந்த பக்தி தானே முக்கியம், அந்த ஸ்திதி பக்குவம் அதுதானே முக்கியம். அது மாதிரிதான் இங்கேயும் பண்ண, இப்படி 63 நாயன்மார்ல பாக்குறவை எத்தனை பேர் இருக்கா, எத்தனை ஜாதி இல்ல வர்ணத்தை சேர்ந்தவாள்லாம் எப்படி எல்லாம் ஈஸ்வரன்ட்ட ஒருகி இருக்கா. ஏற்பகை நாயனார் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஈஸ்வரனுக்கு எப்படி அர்ப்பணம் பண்ணார், அவரோட அந்த குணத்தை உதார குணத்தை ஈஸ்வரன்னு கேட்டுட்டா, சிவனடியான்னு கேட்டுட்டா, பக்தான்னு கேட்டுட்டா, எதுவா இருந்தாலும் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். அப்படி ஒரு யோஜனை இல்லாத கொடுக்கறது, அவரோட அந்த சிறப்பு தெரியணுங்கிறதுக்காகவே ஈஸ்வரன் பண்ண சிவனடியார் வேஷத்துல வந்து அவர்கிட்ட கேட்டார், என்ன கேட்டார், உன்னோட மனைவியை கொடுன்னு கேட்டார். யாரானு கேட்கிறவா தான் அப்படி கேட்பாளா, இல்லை அவரானும் கொடுப்பறான்னர், கொடுத்தேன்னு கொடுத்துட்டார். உடனே ரிஷபாருடன காட்சி எடுத்து, இப்படி கூட இருப்பாளா அப்படின்னு, இயற்கைக்கு மாறா இருக்கே, எல்லாரும் யார் வேணா எதை வேணா கொடுப்போம், மனைவியை அடுத்தவாளுக்கு கொடுப்போமா, கொடுக்க மாட்டோம், ஆனா அதையும் மீறி சிவனடியார்னு கொடுத்தி அப்படின்ட்டு, அதனால அவருக்கு பேரு இயற்பகை அப்படின்னு பேரு. எல்லாருக்கும் இருக்க நினைச்சருக்கு ஆப்போசிட்டா இருக்கார், எல்லாரும் வேணும் வேணும்னு தான் வாங்கிப்போம், இவர் அப்படி கொடுத்தார் எல்லாத்தையும் தியாகம் பண்ண. அது மாதிரி நியாயன்மார்கள்லாம் பாக்குறமே அவெல்லாம் இருந்திருப்பா இந்த சரித்திரமா சத்தியம்ங்கிறதுக்கும் இது மாதிரி இந்த தண்டலத்துல ஒரு இந்த இடையர்னால தெரிஞ்சுது. இப்படிதான் பெரியவாளோட யாத்திரை தொடர்ந்து வருது. பெரியவா சரணம் இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம், பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் போற்றி திரு அகவல் நான் முகன் முதல்லவானவர் தொழுது எழ ஈரடியாலே மூலகளந்து நாற்றிசை முனிவரும் ஐம்புலங் மலர போற்றிசை கதிருமுடி திருநடுமால் அன்று அடிமுடி அறியும் ஆதரவு அதனில் கடுமுரன் ஏனம் ஆகி முன்கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சயசய என்று பழுத்தியும் காணா மலரடி இணைகள் பழுத்துதற்கு எளிதாய் வா
கடல் உலகினில் யானை முதலா எறும்பு ஈராய உணமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமிச் செருவினிற் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமயிற்பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமயிற்பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈர் இரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களின் உரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தும் ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான்படும் துக்க சாகரத் துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனப் பல பிழைத்தும் காலை மலமொடு கடும் பகல் பசி நிசீவே நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழச்செவ்வாய் வெண்ணகைக் கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்து முன் பனைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போகா இளமுலை மாதருதம் கூர்த்த நயனக் கொள்ளையிற் பிழைத்தும் பித்த உலகரு பெருந்துரை பரப்பினுள் மத்தக்களிறு எனும் அவாவிடைப் பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலிற்பிழைத்தும் நல்குறவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பலதுரை பிழைத்தும் தெய்வம் என்பதோரு சித்தம் உண்டாகி
முனிவிலாததோர் பொருளது கருதலும் ஆறு கோடி மாயாசக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தமானார் அயலவர் கூடி ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும் வேறினர் சுற்றம் என்னும் புல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் பிரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரட்டி மலைந்தனர் மிண்டிய மாயா பாதம் என்னும் தண்ட மாரூதம் சுழித்தடித்தார்த்து உலோகாயதனும் முந்திரல் பாம்பில் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதிப்பெரு மாயை என்னை பல சூழவும் தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் குறுகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடியும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல் இடையரா அன்பில் பசுமரத்தாணி பசுமரத்தாணி அறைந்தார் போல கசிவது பெருகி கடலன மருகி அகங்குழைந்து அணுகூலமாய் மெய்விதித்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூனது வாக கோணுதல் இன்றி சதுரிடம் தரிமால் கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது
அறுபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்பு நைந்தூருகி நெக்கு நெக்கேங்கி அன்பனும் ஆறு கரையது புரள நன்புலல் ஒன்றே நாத என்று அறற்ற உரை தடுமாறி உரோமம் சிலிப்ப கரமலரு மொட்டித்து இருதயமலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தொரும் தழைப்பவர் தாயேயாகி வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகட மெய்தரு வேதியனாகி வினை கட கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தெந்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றனுக்கு ஆரமூது ஆனாய் போற்றி மூவானான் மறை முதல்வா போற்றி சேவார்வல் கொடி சிவனே போற்றி மின்னாருவ விகிதா போற்றி கல்நாருத்த கனியே போற்றி காவாய் கனக உன்றே போற்றி ஆவாயந்தனக்கு அருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி திருச்சிற்றம்பலம் பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம் பிரிவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பிரிவாசரணம் திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் மாதாடுபாகத்தன் உத்தரகோசமங்கை
தாதாடு குன்றை சடைய அடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்குண்டு என் துல்புறவி தீதோடவண்ணம் திகழ பிறப்பருப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பான் போதாடு பூன்முலையே போதாடு பூன்முலையே பொன்னூசல் ஆடாமோ திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காய் சங்கரே குரு சேகரே உறங்கினுவீர்காலே ஆதி குரு சங்கரராய் அன்று பெரியவாசரம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரம்.